குமரி மாவட்டத்தில் வீசி வரும் பலத்த சூறைக்காற்றால் கீழமணக்குடி, மேலமணக்குடி, கோவளம் உள்ளிட்ட பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், விவரங்கள். கண்டிப்பாக. அதாவது குமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடுமையான சூறைக்காற்றுடன் விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று தொடர்ந்து சூறைக்காற்று வீசுவதுடன் கனமழையும் பல்வேறு பகுதிகளில் பெய்து வருகிறது. குறிப்பாக குமரி மாவட்ட கடலோர கிராமங்களான கீழமணக்குடி, மேலமணக்குடி, கோவளம், புது கிராமம், அதே போல் கன்னியாகுமரி, வாவுத்துறை, சின்னமுட்டம், ஆரோக்கியபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மீனவ கிராமங்களில் பலத்த சூறைக்காற்று வீசி வருகிறது. இதனால் இப்பகுதியில் உள்ள மீனவர்கள் நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று இரண்டாவது நாளாக கடலுக்கு மீன் பிடிக்கவும் செல்லாமல் இருந்து வருகிறார்கள். இந்நிலையில் தற்பொழுது கீழமணக்குடி, மேலமணக்குடி, கோவளம், கன்னியாகுமரி, வாவுத்துறை போன்ற பகுதிகளில் பலத்த சூறைக்காற்று வீசுவதுடன் அப்பகுதியில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடல் அலைகளானது பல அடி உயரத்துக்கு எழும்பி மிகவும் ஆக்ரோஷமாக கரையை அடைகிறது. தொடர்ந்து கடல் அலைகள் ஆக்ரோஷமாக காணப்படும் காரணத்தால் அப்பகுதியில் உள்ள மீனவர்கள் அச்சத்துடன் காணப்படுகிறார்கள். இந்த கடல் அலைகளுடைய ஆக்ரோஷமானது இரவு நேரங்களில் மிகவும் அதிகமாக இருக்கும் என கருதப்படுகிறது. எனவே மீனவ கிராமத்தில் உள்ள மக்கள் தங்களை பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகத்தாலும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து மீனவ கிராமங்களையும் மாவட்ட நிர்வாகம் கண்காணித்து வருகிறது. வேலாயுத பெருமாள், தகவல்களுக்கு நன்றி. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.